அகர வரிசையில் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49:15. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக்கொண்டேன். எரேமியா 31:3. அவர் ராஜாவாய் இருந்து ராஜரீகம் பண்ணி பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார். எரேமியா 23:5. அவர்களுடைய ஆத்மா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும், அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை. எரேமியா 31:12. அவர்களை திரும்பி வரவும் இந்த ஸ்தலத்திலே சுகமாய் தங்கியிருக்கவும் பண்ணுவேன். எரேமியா 32:37. அவர்கள் என் ஜனத்தின் நடுவிலே ஊன்ற கட்டப்படுவார்கள். எரேமியா 12:16. அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். எரேமியா 32:38. அவனுக்கு உருக்கமாய் இறங்குவேன். எரேமியா 31:20. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். எரேமியா 17:8. ஆசாரியரிடத்திலே வேதமும் ஞானிகளிடத்திலே ஆலோசனையும் தீர்க்கதரிசிகளிடத்திலே வசனமும் ஒழிந்து போவதில்லை. எரேமியா 18:18. ஆசாரியர்களின் ஆத்மாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன். எரேமியா 31:14. இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். எரேமியா 33:6. உங்களுக்கு இறங்குகிறதற்கும் உங்கள் சுய தேசத்துக்கு உங்களை திருப்பி வர பண்ணுகிறதற்கும் இரக்கம் செய்வேன். எரேமியா 42:12. உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எரேமியா 6:16. உங்கள் இருதயம் துவளாமலும் தேசத்தில் கேட்கப்படும் செய்தியினால் நீங்கள் பயப்படாமலும் இருங்கள். எரேமியா 51:46. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். எரேமியா 29:13. உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன். எரேமியா 29:10. உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். எரேமியா 1:19. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். எரேமியா 15:20. உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன். எரேமியா 30:11. உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா 1:8. உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை. எரேமியா 39:18. எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன். எரேமியா 32:42. எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். எரேமியா 20:13. என் ஆடுகளில் மீதியாயிருப்பவைகளை சேர்த்து கொண்டு வருவேன், அப்பொழுது அவைகள் பலுகி பெருகும். எரேமியா 23:3.